ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு another வீடியோ. ஸோ இன்னைக்குள்ள வீடியோவில் ஒரு மலையாள துறையை சார்ந்த ஒரு படத்தோட டீசர் தான் பார்க்க போகிறோம். அது ஏன்னா ஒரு பயங்கர ஃபேமஸான ரீசெண்டாக கூட ஒரு ரீசெண்டாக இல்லை, அது போன வருஷமாக 2019 அப்போ வந்து ஒரு தமிழ் படம் கூட நடிச்சிருக்காரு துல்கர் சல்மான். அவரோட படம் தான். அவர் படம் குரூப் அப்படின்ற ஒரு படம், மலையாள படம் டீசர். ஸோ அந்த டீசர் தான் இன்றைக்கி நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இவரை பற்றி அவ்வளோவா நம்மளுக்கு தெரியாது இல்லையா. அவர் படங்களை பார்த்துருக்கோம், சில படங்கள் இந்த சோலோ, எனக்கு ஞாபகம் இருக்கிறது வந்து சோலோ, அப்புறம் இந்த வாயை மூடி பேசுவோம், அது வந்து இந்த தமிழ் படம். அப்புறமா நிறைய படம் நடிச்சிருக்காரு, நானும் பார்த்துருக்கேன், பட் டைட்டில் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ இப்போது வந்து குரூப் அந்த படம் வந்து பார்க்க போகிறோம். லெட்ஸ் வாட்ச் இட். गाड़ी दुलकर सलमान प्रेजेंट्स. यह है कुरुप. ये बहुत बड़ा मुजरिम है, इसके ऊपर बहुत सारे केसेस है. आप लोग इसको बराबर से देख लो, इसको कोने कोने पे ढूंढना है. 36 വർഷങ്ങൾ, 300-ലധികം ടിപ്പ് ബോക്സ്, 1000-ലധികം യാത്രകൾ. ഇത് അവനല്ല സാറേ, എല്ലാം ഒരേ ഒരാൾക്കായി. ഭയങ്കരമായ ലുക്ക്. नाम क्या है आपका? कुरुप, सुकुमार कुरुप. டீசர் வந்து பயங்கரமாக இருந்துச்சு, லுக்கே பயங்கரமாக இருந்துச்சு. இந்த தாடி ஸ்டைலாக இருக்கட்டும் பயங்கரமாக இருந்துச்சு. அவர் நார்மலாகவே ஒரு மாச்சோவாக இருப்பார். அவரோட கேரக்டர்ஸ்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். படம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போதான் வந்து சில பேர், சில ஆக்டர்ஸ்லாம் வந்து அவங்க அப்பாவோட க்ளோரியில் ரெஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படி இருப்பாங்க. ஸோ இவர் வந்து என்னதான் எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கிறது வந்து அவங்க அப்பானாலே இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே ஒரு சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், ஏற்கனவே இருந்தாலும் அது வந்து ஒரு பிகினிங் கொண்டு தான் ஹெல்ப் பண்ணும். அந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் குறிப்பாக அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயின் பண்ணணும்னா நம்ம எடுக்கிற கதையை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்கோம், அது எல்லாமே சார்ந்து தான் நம்ம எவ்வளோ நாள் இந்த இண்டஸ்ட்ரியில் நீடிக்க முடியும் அப்படின்ற ஒரு கணக்காக நான் பார்க்குறது. அந்த வருஷத்துக்கு வந்து இவர் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட். என்ன தான் அவ்வளோ பெரிய ஸ்டாரோட மகனாக இருந்தாலும் இவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது. அது வந்து எதனாலனா இவர் எடுக்கிற கதைகள்னால, அவர் நடிக்கிற ஸ்டைலால். ஸோ எல்லாருக்குமே வந்து எல்லோரும் நடிச்சிடலாம், பட் எல்லாருனாலையும் ஒரு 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 இண்டிவிஜுவல் ஸ்டைல், அவங்களுக்கான ஒரு தனி ஸ்டைல் க்ரியேட் பண்ணுறது தான் ரொம்ப ஹார்ட். ஸோ அவர் அதை பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இந்த டீசரை பார்த்தீங்கன்னா என்னென்னா அவரோட லுக்காக இருக்கட்டும், இது வந்து ஒரு பயங்கரமான கிரிமினலை பற்றின ஒரு படம் அவர் தான். அதுவும் இல்லாமல் ஒரு வாண்டட், எல்லோரும் வந்து சர்ச் பண்ணக்கூடிய ஒரு கிரிமினல். ஸோ இவரோட இந்த மாதிரி படம்னாலே நல்லா இருக்கும்ல. மேபி இந்த கதை வந்து எப்படி வளர்ந்தாருன்னு கேட்கறதா கூட இருக்கலாம், இல்லை சிம்பிளாக வளர்ந்துட பிறகு அதுக்கப்புறம் நடக்கிற அவர் லைஃப்பில் நடக்கிற கதையாக கூட இருக்கலாம். பட் கீழேருந்து ஒரு ஆர்க் இருந்துச்சுன்னா அந்த படம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த படம் வந்து கிரிமினல் பற்றி இவரோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் டீசர் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு இந்த டீசர் பார்க்கும்போது. ஸோ அவ்வளோதான் மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தட்ஸ் ஆல், பாய்.